மக்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? 2-3 நாளே எல்லாரும் தவிச்சு போயிட்டீங்க. வாட்ஸ்அப்பில் எந்த ரிப்ளையும் இல்லை, யூடியூப்பில் வீடியோஸ் இல்லை, பணத்தை வேறு கட்டிட்டோமே, இந்த அக்கா எங்கடா போச்சு அப்படின்ட்டு. ஆன்லைனோ ஆஃப்லைனோ ஸ்கின் கேர் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது அதெல்லாம் செகண்டரிங்க. ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை சம்பாதிக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பாருங்க, ப்ராடக்ட் ரிசீவ்டு மேம், திஸ் இஸ் மை 5th ஆர்டர். ஜென்ரலி ஐ டோன்ட் பை எனி ப்ராடக்ட்ஸ் ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன் ஃபார் ஹேர் அண்ட் ஸ்கின் கேர் except yours. As my hair's density increases, I strongly believe that my premature grey hair will reverse black. Thanks for your valuable products and service, ma'am. இது தாங்க, இந்த ட்ரஸ்ட் தாங்க. அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒர்க் போனாலும் சரி, அந்த இடத்துல நம்ம உண்மையா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற விஷயங்கள் நம்மளை தானா தேடிடும். இயற்கை எண்ணெயின் மடியில் அமைதியாக 2 நாள் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு புத்துணர்ச்சியோட நேற்றுலேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸ்டே ஹெல்தி.